ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு ஹாப்பி ஹோம்மேக்கர்ஸ் கிச்சன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஹோம்மேட் சமகன் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இது வந்து கோல்டு, அப்புறம் அஜீரணம், ஃபீவர், தொண்டவலி, சளி அந்த மாதிரி இருக்கிறப்ப சாப்பிட்டா நல்ல ரிலீஃப் கொடுக்கும். இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே மூலிகை பொருட்கள், வீட்டில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். வாங்க இது இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்ப்போமா. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள், ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சீரகம், ஒரு 10 மிளகு, 2 கிராம்பு, ஜாதிக்காய். இந்த அளவு பீஸ் இருந்ததுன்னா போதும். இதுலேருந்து எடுக்கிறது ஒரு சின்ன பீஸ் இருந்ததுன்னா போதும். அதே மாதிரி சித்திரத்தையும் வந்து ஒரு சின்ன பீஸ் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப இருந்ததுன்னா அது ஒரு மாதிரி விக்ஸ் மாதிரி வாசனை வரும். ஸோ சின்ன பீஸ் இருந்ததுன்னா போதும். இந்த சைஸுக்கு ஒரு பட்டை, இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன்னா இந்த மாதிரி ஒரு பட்டை பீஸ் எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய், 2 வெந்தயம். இதுக்கு மேலே போட்டோம்னா அந்த கசப்பு நல்லா தெரியும். அதனால கரெக்டாக 2 விதை தான் எடுத்திருக்கேன் வெந்தயம். அப்புறமா பனங்கல்கண்டு. இது வந்து உங்களோட சுவை அளவுக்கு ஏற்றபடி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு வேப்பம்பூ, காஞ்ச வேப்பம்பூ எடுத்திருக்கேன். அப்புறமா மஞ்சள் தூள், சுக்குத்தூள், அதிமதுரம். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு அதோட இந்த பொடியும் சேர்த்து போட்டு ஒரு சுற்றி எடுத்துகிட்டு வரலாம். சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். சிட்டிகை அளவுக்கு அதிமதுரம். இது வந்து சளி எடுக்கிறதுக்கு, தொண்டவலி போக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை வச்சு நல்லா சூடு பண்ணி அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த சமகன், ஹோம்மேட் சமகன் பவுடர் போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இதுலேயே நம்ம பனங்கல்கண்டு சேர்த்துருக்கிறதுனால வேறு எதுவும் இனிப்பு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வேணும்னா கொஞ்சம் தேன் கூட விட்டு இறக்கி வடிகட்டினதுக்கப்புறம் தேன் விட்டு குடிக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வடிகட்ட வேண்டியது தான். இப்போ நம்மளோட ஹோம்மேட் சமகன் ஹெல்த் ட்ரிங்க் தயார். இது வந்து நல்ல ஃபீவர் இருக்கிறப்ப, நல்ல கோல்டு இருக்கிறப்ப குடித்தா நல்ல எதமாக இருக்கும். தொண்டவலி எல்லாம் இருக்கிறப்ப எதமாக இருக்கும். அஜீரணம் இருக்கிறப்ப கூட இதை குடிக்கலாம். இதை நல்ல க்யூர் பண்ணிவிடும். வயிறில் சில நேரம் செரிமானம் ஆகாமல் ஹெவியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறப்ப கூட இதை குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இந்த பொடியை நீங்கள் செய்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 1 மாதம் வரைக்கும் நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு மேலே அதோட வாசனை போயிடும். அதனால் 1 மாதம் அளவுக்கு செய்து வச்சுக்கிறது நல்லது. சுக்கு, சித்திரத்தை, மஞ்சள் இதெல்லாம் நமக்கு சளியை போக்குறதுக்கு உதவும். கொத்தமல்லி, அப்புறமா வேப்பம்பூ அதெல்லாம் வந்து வயிற்றில் இருக்கிற கழிவுகளை நீக்கிறதுக்கு உதவும். பனங்கல்கண்டு சளி, இருமலை போக்குறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். சீரகம், வெந்தயம் எல்லாம் வந்து வயிற்று கோளாறுகளை சரி பண்ணுறதுக்கும் அஜீரணத்தை சரி பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதில் நம்ம சீத்த ஜாதிக்காய் வந்து நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நைட் நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி கூட இதை நல்ல ஒரு டம்ளர் சூடாக குடிச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு கோல்டு ஃபீவர்லாம் வந்ததுன்னா தூங்க முடியாமல் கஷ்டப்படுவோம் இல்லையா, அப்போ இந்த ட்ரிங்க் வந்து குடிச்சிட்டு படுத்தோம்னா நல்ல ரிலீஃப் கொடுக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் இதை ட்ரை செய்து பாருங்கள். ட்ரை செய்து பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கையும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் எழுதி அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஹாப்பி ஹோம்மேக்கர் குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக சேர்ந்துருங்க. இணைந்திருங்கள். ஹாப்பி ஹோம்மேக்கருடன் என்னாலும் நன்றி, வணக்கம். ஆரோக்கியமான சமையல், ஆனந்தமான வாழ்க்கை.